guys, welcome back to again to நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு கேட்டிங்கனா கிளாஸ் கோட் ரேங்க் கேம் ப்ளே தான் guys. ஸ்குவாடா போறோம். அதுவும் நம்ம கில்ட் மெட் கூட. இதெல்லாம் நம்ம கில்ட் மெட் தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கூட யாருன்னு கேட்டிங்கனா RP M18 வேற RP அருண் மின்னல் பாய் ஸ்போர்ட் சாரோ. அதுவும் இந்த ஸ்போர்ட் சாரோ போல செம்மையா அடிச்சாரு பாருங்க. வேற லெவல 1 vs 4 ஆடி இருப்பாரு பாருங்க. गाइस நம்ம சேனலை நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மறக்காம லைக் போடுங்க. முதல்ல நான் மேட்சுக்குள்ள போன உடனே கண்ணை எடுக்கல. ஏன்னா நெட்டு ஸ்லோ பாருங்க, கண்ணே இல்லை. ஐயோ கண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு ஐயோ யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. சரி ஓடுறான்னு போய் ஓடுவேன், ஓடிக்கிட்டே இருப்பேன். பார்த்தா அடிச்சு விட்ருவாங்க. அடுத்து நம்ம டீம் ரிவ்யூ பண்ணி எப்படியும் முதல்ல ஜெயிச்சிருவாங்க நினைக்க. ஆமாம், ரவுண்டு ஃபஸ்ட்டு மேட்சே விக்கெட் எடுத்துருவாங்க. சரி அவன் ஃபிஸ்ட்டு போட்டானா, சரி நானும் ஃபிஸ்ட்டு வரேன்டா, வாடா சண்டைக்கு வாடான்னு சொல்லிட்டு குத்துன்னு குத்துறேன். மண்டையிலே போட்டு இறக்கிட்டான் பாருங்க. இப்போ ஒரே குத்துட்டா அப்படியே முடிச்சிட்டான். அவ்வளோதான், அவனை முடிச்சிட்டான். நம்ம டீம்மேட் வந்து இவரை அடிச்சிடுவார். நம்ம டீம்மேட் நம்மளுக்கு ரிவ்யூ பண்ணுவார். யார்? மின்னல் பாய். ஆமாம், அவங்க ரிவ்யூ பண்ணுவாங்களா. சரி அழகு நீங்கள் போட்டு ஓடுவோன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருந்தேன். சரி விட்டா கண்டு பார்த்தா ஒரு எனிமி ஓடுறா சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே போய் அங்கே 2 பேர். ஸோ என்னதான் இருந்தால் நம்ம டீம்மேட் இருக்காரா. சரி நம்ம உட்காந்து ஒரு மெடிக்கெட் போட்டுக்கொண்டு அப்படியே பைய உட்காந்து ஒரு மெடிக்கெட் போட்டுட்டு தான் ஒருத்தர் எகிரி பாஞ்சு வந்துட்டான் தான். சரி நம்ம குத்து முடிச்சிட்டான். அவ்வளோதான், நம்ம செத்துருவோம். ஆமாம், ஃபஸ்ட்டு மேட்ச் அவங்க விக்டரி எடுத்துருவாங்க. ஆமாம், விக்டரி அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் இன்னும் இருக்கிறது RP M18 அவர் தான் இருக்கார். 2 வாரம் எப்படி அடிக்க நடப்பார். ஒன்டாக அடிக்க போவார். அவன் இங்கே மெடிக்கெட் போடுவார். அந்த ஒரே குத்திடுவான். முடிஞ்சு சோழி. ஃபஸ்ட்டு மேட்ச் டெஃபீட். சரி நம்ம அடுத்த ரவுண்டு வந்தாச்சு. எங்கே வாயில வராதா, சரி விட்டுருலாம். M10 எடுப்போம்னு சொல்லி M10 எடுத்தாச்சு. என்னடா பட பேஞ்சிடடை போடுறா. காய்ஸ் இந்த என்னது டாப் அப் ஈவெண்ட்டில் அமௌண்ட் விட்ருக்காங்கல்ல, அதை நம்ம எடுக்க போகிறோம். இன்னும் ஒரு 4 நாள் போகிறோங்க, நான் எடுத்துருவேன். போகும்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருப்பேன். வருவான் பாருங்க, ஒருத்தர் பாஞ்சு அடிச்சு விட்ருவான். சரி நம்ம டெத்து தான் எப்படியும் வந்துடும். ஆனால் அந்த RP ஆமாம் சாரி SP ஆமாம் ஸ்போர்ட்ஸ் ஆரோ இருக்கார்ல, அந்த கூட வெறி தமிழ் ஐயோ அப்புறம் அடிக்கணும்னு போவேன். நீ முடிச்சுடுவான். MP வச்சு க்ரோனா கேரக்டர் போட்டு முடிச்சுடுவான். அந்த ப்ரோ பாருங்கள் 1 vs 3 or 4 ஆடி இருப்பார். செம்மையாக ஆடுவார். அதுவும் இங்கு பட்டு வச்சு ட்ரெஸ்ஸு. இவருனாக்கா இந்தா இவர் தான் சார். இங்கு பட்டு ட்ரெஸ் இல்லை, மண்டை. ஸ்போர்ட்ஸ் ஆரோ அடிப்பாரு பாருங்க. ஃபேமஸ் வச்சு அவன் 1 vs 3 ஆடி இருப்பார். கோல் போட்டானா விடாதடா ஓடுடா அப்படின்னு சொல்லி ஓடி இப்போ அடிப்பாரு பாருங்க. ஹெட் விழும். நாக்கு ஒரு நாக்கு அடிச்சுட்டு ஓடுறாரு. அது எப்படின்னு தெரியல. அடிச்சாச்சு. இங்கே ஒருத்தன் வருவான், அவனை அடிப்பாங்க பாருங்க. சரியான ஹெட்டுப்பா. அடிப்பாரு பாருங்க. இப்போ வருவான் பாருங்க ஓப்பனில். எங்கே அந்த ஒருத்தன் நிற்கணும். ஸ்கோப் போட்டு அடிப்பார். அவன் சுற்றி வந்துடுவான். அட்ரா ஹெட்டு செம்ம வேறு லெவலாக ப்ளே பண்ணுறாருயா. யாரியா இது? அட்ரா ஐயோ கோல் போட்டேனே. ஒரு கொரோனா போட்டார். போடு அடிப்பார் பாருங்க. இப்போ அடிக்க மாட்டார். லாஸ்ட்டு சோன் சுற்றி வரும்போது லாஸ்ட் சோன் வரும்போது
கரெக்டாக அவர் அங்கே நிற்பார். வந்தோன்னே அவர்கிட்ட மெடிக்கிட் இல்லைன்னு நினைக்கிறேன். சோனில் பாதி அடிபட்டு இந்த இடத்துல உட்காந்துருப்பார். அந்த 2 அடி தான் செத்து போயிடுவார். காணும்னு சொல்லிட்டு இருந்தார். எங்கன்னு பார்த்தா அந்த பெட்டிக்கு முன்னாடி உட்காந்துருந்தாரு. சரி பையே போய் 2 ஷாட் விக்ட்ரி போர்டு ரோஸ் போய் அமௌண்ட். சரி இந்த ரவுண்டு சரி நம்ம M10 எடுப்போம். சரி நம்ம M10 எடுத்தாச்சு. சரி எடுத்தாச்சா? பிளாக் டவரா சூப்பரு. காய்ஸ் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும், அடுத்து என்ன வீடியோ போடுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். சரி ஓடும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன். சரி இப்படி போகணும்னு சொல்லிட்டு போவேன். மேலே ஒருத்தர் வருவானா டேமேஜ் கொடுப்பான். நான் போய் சரி பாருங்கள், சொல்ல வேண்டாம், பாருங்கள் இதான் இந்த இடத்துல ஒருத்தர் உட்காந்துருப்பான். நான் அதை பார்க்காம போயிடுவேன். அந்த ஒருத்தர் ஓடுறான். சரி அவன் அடிக்கணும்னா இங்கே ஒருத்தர் இருக்கான். அல்லாக்கு இங்கே போட்டு வருவான் பாருங்கள். ஏறி ஹெட்டு ஒரு 60 போகும். சேர்த்துட்டான். அவ்வளோதான் ஒரு நாக்கு. சரி கில்லடுறான்னு சொல்லி கில் எடுத்தாச்சு. ஹெட் ஷாட்டா? சரி எடுத்துகிட்டு அவங்களோட MP5 பறிக்கிட்டு ஓடுவோம். அதுக்குள்ளேயும் அடிக்கலான்னு போவேன். நம்ம டீம்காரங்க முடிச்சு விட்ருவாங்க. ஆமாம் அங்கே ஒருத்தர் நிற்பான்ட்டு உட்காந்துருப்போன்னா ப்ரோ எனிமின்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பேன். அடுத்து சரி வா நம்ம ஏறி போயிடிக்கலான்னு சொல்லிட்டு ஓடுவேன். ஏறி போவேன். பார்த்தா அடிக்கலான்னு தூக்கதான் செய்வேன். நம்ம டீம்காரங்க முடிச்சு விட்ருவாங்க. போகலாம். சரி நம்ம ஒரு மெடிக்கிட் போடுவோம்னு மெடிக்கிட் போடுவேன். ஆமாம் அங்கே ஒரு மெடிக்கிட் போட்டுட்டு சரி அவர் இறங்கி வரட்டும் பொறுமையாக இருப்பேன் அடிப்போம்னு சொல்லிட்டு பைய மெடிக்கிட் போட்டுருப்பேன். வருவார் பாருங்க MP வச்சு தூக்க பாருங்க. தூக்கதான் அதுக்குள்ள டீம்காரங்க முடிச்சிட்டாங்களா? செம்ம. சரி ஒரு குளோவல் எடுத்துக்கணும். அடுத்து சரி ஒரு குளோவல் பெஸ்ட்டு ஹெல்மெட் அவ்வளோதான். இப்போ பாருங்க சரியான சிரிப்பாக இருக்கும். என்னது போவேன் நாக் ஆயிடுவேன். ஒருத்தன் வந்து டீம்மேட்டு க்ளோவல் போட்டு பின்னாடி இருந்து ரிவ்யூ பண்ணுவார். பண்ண உடனே அவங்க டீம்காரர் ரிவ்யூ பண்ணது தெரியாதா? உடனே நைன்த்து அடிக்கலான்னு போவேன். அதுலேயும் ஓடிடுவான். ஆனால் டீம்காரங்க செம்மையாக விளாண்டாங்கப்பா, வேறு லெவலாக. சரி அவர் கொரோனா நின்னாச்சு. அட்ரான்னு சொல்லிட்டு அடித்தான். அவன் ஓடிட்டான். இது மேலே இந்த பெரிய வீட்டு மேலே ஏறி நிற்பான் பாருங்க. நாக்கு க்ளோவல் போட்டு நாக் ஆகிட்டேன். இந்த மாதிரி யாரெல்லாம் நாக் ஆகிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். சரி இந்த ப்ரோ ரிவ்யூ பண்ணுவார். வராரா ரிவ்யூ பண்ணுவார். மெடிக்கெட் போட்டு திரும்பி நான் நாக் ஆகிடுவேன். என்னடா இது நாக் ஆகிக்கிட்டே இருக்கேன்னு கேட்கலாம். சரி ஒரு ஆளாக்கு போட்டு போய் சரி ஒரு 2 மெடிக்கெட் சுத்தம்னு சொல்லிட்டு மெடிக்கெட் சுற்றிட்டு போனால் டீம் வர எல்லோரும் நாக்கு கடந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி வாங்கடா நம்மளும் களத்தில் போய் இறங்கும்னு சொல்லிட்டு அடி போவேன். அமௌண்ட்டு போட்டு தட்டிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் 2 அமௌண்ட்டு தட்டி விடுவோம். அடிச்சுடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு போனால் இந்த ஒருத்தன் MP வச்சு அடின்னு போட்டு அடிப்பேன். அவங்க கில் எடுத்துருவாங்க. ஏன்னா வாசிக்கு இல்லை, நான் இல்லை, அவங்க தான். 3 பேர் அடிச்சிருக்காங்க. ஆனால் கில் யாருக்கு போச்சோ. ஐயோ போக முடியலன்னு சொல்லிட்டு டப்னு அடிச்சுட்டு ஓடிடுவேன். இந்த ஒருத்த பின்னாடி இருந்து அடிச்சு போட்டுருவான். இப்போ தான் அங்கே நடக்கும் பாருங்க. நம்ம டீம்கார ஆள் க்ளோவல் போட்டு ரிவ்யூ பண்ணுவாரா? அவன் ரிவ்யூ பண்ணுறான். சரி ஆடுறான்னு சொல்லிட்டு 2 அடி அடிப்போம். ஓடிட்டான். விடக்கூடாடா ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன். சரி அவன் மேலே தான் போயிருக்கான்னு கெஸ் பண்ணி ஒரு கிரானைட் தூக்கி போடுவேன். தூக்கி போடக்கூட இல்லை. அதுக்குள்ளேயும் விக்ட்ரி பாருங்கள் போட்டோன்னா. சரி பார்த்தீங்களா போனால் விக்ட்ரி. சரி குண்டு வேண்டாம் வச்சுருப்போன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். RPM8M8N கில்டு மட்டு. அந்த ரவுண்டு சரியான மேட்சுப்பா. தரமான ஹெட்செட் விடும். நான் தான் அடிப்பேன். MP வச்சு 150 போவோம் பாருங்க. வச்சு தூக்கிடுவேன். மேட்ச்லேயே உறுப்பினானா நான் லேண்டர் ரவுண்ட்னா 3rd ரவுண்ட் மட்டும்தான்ப்பா. எல்லாம் டபுள் விக்டர் ரகிட்ட தூக்கிட்டு வந்துட்டாங்க. கேமிங் டீம் சொன்ன மாதிரி ரகிடவும் சவுண்ட் வந்துச்சு. சரி நான் அடிப்போன்னு சொல்லிட்டு தூக்கி நான் அடித்தேன். உள்ளே போயிட்டான். என்ன சொன்னேன்
ரைக்கிட்டேன்னு காலையில் சவுண்டு கேட்டுச்சு. எத்தனை 3 பேர் டபுள் விக்கெட் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அடிக்கவே நான் கைட்டா நம்ம டீம்மேட் ரிவ்யூ பண்ணுவார். டெத் ஆயிரும், நான் தெரில, மறந்து போச்சு பாருங்க, பார்ப்போம். டெத் ஆயிரும்னு நினைக்கிறேன். இல்லை இந்த ஒரு அடிப்பாமல் பாருங்க பாஞ்சு பட்டானா அட்ரா ஐயோ சப்போ கில்லு போச்சே. இந்த ஒருத்தர் வராரா? உள்ள ஐயா ஏன்டா கொடுக்க எந்திரடா. உள்ளே ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவனுக்கு 2 கில்லு போடணும்னு நினைக்கிறேன் இந்த ரவுண்டில். இந்த அன்றைக்கா ரைட்டு அடிச்சாச்சு. சரி க்ளோவில் பெருகிட்டு சரி நம்ம டீமெட்டு முடிச்சுட்டு நினச்சேன். சரி போயை அடித்து க்ளோவில் போட்டேன். பார்த்தா டீமெட்டு உசுரோட இருக்கார். இன்னும் பாருங்க ஹெட் ஷாட்டு தரமான ஷாட்டு. எப்படி சரியான இதுப்பா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மறக்காமல் லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. லவ் யூ காய்ஸ், பை பாய்.